ஆ படத்தில் படிக்க சொல்லியிருக்காங்க. நல்லா படித்தா நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு தனுஷ் சொல்லியிருக்காரு. அதனால் எல்லோரும் நல்லா படிங்க. படம் நல்லா இருக்குது. இன்னொரு சாட்டை மாதிரி இருக்குது. தனுஷ் மாசாக நடிச்சிருக்காரு. கனெக்ட் அப்படின்றது கிடையாது. எனக்கு சாட்டை இன்னொரு தடவை பார்த்த மாதிரி இருக்குது. அது தனுஷ் வச்சு சொல்லியிருக்கிறதுனால மாசாக இருக்குது. போகும், நல்லாயிருக்கும். தனுஷ் மாசாக நடிச்சிருக்காரு, அதனால் நல்லாயிருக்கு. குட். தனுஷ் சொல்கிற ஒவ்வொரு அந்த அந்த டயலாக்ஸ் எல்லாம் வந்துட்டு படிப்பை பற்றி சொல்கிறது, அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி அந்த தனுஷ்க்கு வர ஒவ்வொரு அந்த ஜங்ஷன் சீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க என்கவுண்டர் பண்ணிக்கிற சீன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. எஜுகேஷன் தனுஷ் என்ன சொல்கிறாரோ அது உண்மையாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காஸ்ட்லியாக தானே இருக்குது. தட்ஸ் ட்ரூ. தனுஷ் சூப்பராக பண்ணியிருக்காரு. குட், நல்லா இருந்தது. ஓகேவா இருந்தது. ஐயோ, பிரசாதம். படிப்புன்றது பிரசாதம். அதனால் எல்லோரும் படிங்க மக்கள். சாதலாம். ஓகே, தேங்க்யூ. இல்லை படம் சூப்பராக இருக்குது. படம் நல்லா இருக்குது. தனுஷ் நல்லா பண்ணியிருக்காரு. படம் நல்ல மெசேஜ். இல்லை படத்தில் என்ன சொல்லுவதுன்னா, கல்வி தான் ரொம்ப முக்கியம். நாட்டில் வந்து எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போனால் நல்லது தான். ஏன்னா எங்கேயுமே ப்ரைவேட்டு தான் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறது மறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ வெளியில் வரும். இதை பார்த்தா ஆமாம் மாறிடுச்சு. இல்லை அதுதான் சொல்ல, இனிமேல் மாறிடும். இதை பார்த்தாலே நிறைய பேர் மாறிடுவாங்க. நல்லா வரும் படம். நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குது. சூப்பர் ஆக்டிங். அவரோட ஆக்டிங் நல்லா இருக்குது. போ அப்புறம் திட்டுறாரு. படம் நல்லா இருக்குது சார். படம் நல்லா பார்க்கலாம். ஃபேமிலிஸ் எல்லாமே என்ஜாய் பண்ண வேண்டிய படம். இந்த ஜென்ரேஷனுக்கு தேவையான படம். ஸோ கல்வி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்றதை காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள். கண்டிப்பாக தனுஷ் ஆக்டிங் நல்லாயிருக்கு. எப்போவுமே ஆக்டிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லாயிருக்கு. ஜிவியோட மியூசிக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. சொல்லியிருக்காங்க. அது கரெக்டான வேலை சொல்லியிருக்காங்க. கரெக்டான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு நமக்குள்ளே கொஞ்சம் சேஞ்சஸ் வரணும். அது வரதுக்காக மட்டும்தான் இவங்க இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கறதுனால அந்த ஃபீஸ் அட்வான்டேஜஸ் எப்படி இருக்குது, காலேஜ் ஸ்கூலில் அதை எப்படி மாற்றலான்ற வரைக்குமே காமிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நினச்சாலே ஸ்கூலை மாற்றலாம், கவர்மெண்ட் தான் மாற்றணும்னு இல்லைன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்குது படம். தேங்க்யூ. படம் நல்லா இருந்துச்சு. எல்லோரும் மறக்காமல் போய் பாருங்கள். மெயினாக வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் மெயினாக இந்த படம் எடுத்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் போய் பார்த்தா ஈஸியாக அவங்களுக்கு புரியும். இதுக்கப்புறமாவது நம்ம நல்லா படித்து முன்னேறணுன்றது வந்து நம்ம தலைவர் தனுஷ் சார் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமாவது நம்ம எல்லாம் செய்வோம்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் போது அவர் நினச்சி நம்மளுக்காக பண்ணியிருக்காருன்னும் போது நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். அவர் ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார். கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி படிப்பை கொடுக்கணும், 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடு மாதிரி படிப்பை விற்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அந்த சீன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. செம்ம ரெஸ்பான்ஸ் ஆக்சுவலி அந்த டைலாக்குக்கெல்லாம். வழக்கம் போல் தனுஷை பார்த்தேன். ஆஸ் ஒரு வாத்தியாராக அது பார்த்தோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. லவ், ஃபைட்டு, லைக் அப்பா கேரக்டர் அந்த மாதிரிலாம் பண்ணார். இதில் வந்து ஒரு டீச்சராக நல்லா பண்ணியிருந்தார். ஆல்வேஸ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும், இல்லாமல் இருக்காது. இதில் வந்து ரொம்ப அவரை பிரம்மாண்டமாக இல்லாமல் செட்டில்டாக பண்ணியிருக்காரு. பேர் நல்லா தான் இருந்துச்சு. சாங்ஸ்க்கெல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸு. அந்த சாங் மியூசிக் வந்தாலே வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அந்த பாட்டும் வந்து நல்லா இருந்தது. 2 பேரோடைய அவங்க பின்னாடி போகிறது, அனு சார் பின்னாடி போகிறது, லைக் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. கன்வே ஆகுறது நம்மளுக்கு ஈஸியாகவும் கன்வே ஆகிருக்கு. கண்டென்ட் என்னன்னு புரிஞ்சுதுன்னா நம்மளுக்கு A to Z நம்மளுக்கு நல்லாவே தெரியும் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது. ஈஸியாகவே புரியுது. ரொம்ப லேக் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. ஆர்டிஸ்ட் மட்டும்தான் தெலுங்கில் இருக்காங்க, மிச்சப்படி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வந்து தமிழாக அப்படி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தமிழ் தான். தெலுங்கில் போய் பார்த்தீங்கன்னா தெலுங்கு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். பிகாஸ் கண்டென்ட் மெயின் என்ன பார்த்தீங்கன்னா படிப்பு தான். அது யார் வேணாலும் பார்க்கலாம். எல்லாருக்கும் தேவைப்பட வேண்டிய விஷயம் தான். அதனால் வந்து இவங்க தான் பார்க்கணுன்ட்டு எதுவும் இல்லை. கமர்ஷியல் மூவி தான். நல்லா தான் ப்ரோ இருக்குது படம். கருத்து தான் ஃபுல்லாக படிப்பை பற்றி தான் எடுத்திருக்காங்களே. அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கணும்ன்ட்டு. யாருக்குமே சரியான படிப்பு கிடைக்க மாட்டுதில்ல. எங்கே போனாலுமே இந்த ப்ரைவேட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும். அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா படித்து எஜுகேஷன் ஆமாம் அதுதான் உண்மையாக தான் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ எப்படி இருக்கோ அதை தான் உண்மையாக எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்னா தனுஷ் வந்து இப்போது இது வந்து சினிமாட்டிக்காக பண்ணியிருக்காரு. ஆனால் ரியாலிட்டியில் அந்தமாரி யாருமே இப்போ வரைக்கும் எடுத்துன்னு இப்போ நான் தனியாக பசங்களை வச்சுன்னு பார்த்துட்டுருக்கேன்.
அந்த மாதிரிலாம் யாருமே வச்சுன்னு இல்லை. எல்லாருமே ப்ரைவேட்டுக்கு தான் போகிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு யார் போகிறாங்க இப்போ? அவ்வளோலாம் யாரை போகிறது? அசுரன் படத்தில் படிப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருப்பார். இந்த படத்தில் படிப்பு எப்படி இருக்குது, எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாத்தையும் காமிச்சிருக்கிறார். அவ்வளோதான் படத்தோட இது. சொல்லவே தேவையில்லை, ஆடியன்ஸோட ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியும். ப்ரோ அவங்க 2 பேருக்கு ஹீரோயினே வச்சிருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு கூட வேஸ்ட்டு தான் ப்ரோ. ஆனால் படம் நல்லா இருக்குது, படிப்பு சமுதாயத்துக்கு ஏற்ற படம், அவ்வளோதான். படம் நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது ப்ரோ. ஓகேங்களா, என்ன சொல்கிறது, இப்போ தான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன் 4 பாயிண்ட்டு, அதே 4 பாயிண்ட்டாக உங்கள்கிட்டையும் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து மக்களில் அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து வேலை செய்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து எப்படி வந்து இதுக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வர்றது, அது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ரெஃபரன்ஸ் பண்ணாங்க. அது சூப்பராக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. அந்த சீன்ஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி புல் அரிச்சிருச்சு. ஏபிஜே அப்துல் கலாமை கூப்பிட்டு வரும்போது ஐயா அப்துல் கலாம்னு சொல்லும் போதே ஒரு புல் அரிச்சிருச்சு. 2வது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மக்களை வந்து எல்லாருமே ஒன்றா தான் பார்க்கணும், தனித்தனியாக பார்க்கக்கூடாது, பிரிக்கக்கூடாது, எல்லாமே ஒன்றா தான் பார்க்கணும், ஒரே இது தான். அந்த சீனும் சூப்பராக எடுத்திருந்தாங்க. அந்த இதுக்கு அது பேர் என்ன, ஐயோ, இது காட்டுற சீன்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீமை வெளியே அமிச்சிட்டு தெலுங்கு ஒரு டீமை கூப்பிட்டு உள்ளே உடற வச்சு, கேஸ்ட்டு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டீமை வெளியே அமிச்சிட்டு படிக்கிறதுக்கு, செகண்ட் ஒரு ஐ கிளாஸை ஃபஸ்ட்டு வெளியே படிக்கிற மாதிரி உட்கார வச்சார், செகண்ட் இது பண்ணார். அப்போ 2 பேரும் மிங்கிள் பண்ணுறதுக்கு அது செம்ம சீன். அது பார்த்தீங்கன்னா 3வது சீனு பாரதியார் சீனு. அந்த சண்டை பாரதியாரோட வேஷத்திலே வந்து சண்டை போட்டது, ஒரு படிப்புக்காக அவர் பண்ண இது, ஒரு வாத்தினா எப்படி பண்ணணும் அந்த இது எல்லாமே பண்ணார். சூப்பராக நடிச்சிருந்தார். தனுஷ் அவரை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. தனுஷை பற்றி, தலைவனை பற்றி சொல்கிறதுக்கெலாம் வார்த்தை கிடையாது. இருந்தாலும் எப்படி சொல்கிறது, தலைவன் தான் தனுஷ் தான். மிஸ்டர் டின்றது மிஸ்டர் டி தான், வேறு லெவல். கரண்ட் சினாரியோ தான் நான் எடுத்துக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் எஜுகேஷன் விற்கிறாங்க, அந்த விற்கிறத வந்து இங்கே இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு யார் போகிறா? யாருமே போகிறதில்ல, எல்லாம் மெட்ரிகுலேஷன் தான் போகிறாங்க. நானும் மெட்ரிகுலேஷன் தான் படித்தேன், எல்லாமே நான் படித்தேன். இப்போ அந்த இதை வந்து ஒரு மக்களை வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களை எப்படி இது பண்ணணும், இந்த படிப்பே போகாத மக்களை எப்படி இது பண்ணணும் அதுன்ற சொன்ன கருத்து சூப்பராக இருந்தது. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. கரண்ட்டு இதெல்லாம் சொல்லி ஆகணுமா? கண்டிப்பாக படத்தை பார்த்துருக்கேன், அப்போ உங்களுக்கே புரிஞ்சிடும். வேறு எதுவும் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த படத்தை பாருங்கள், படத்தில் நடக்கிறது தான் அவங்க சொல்லிக்கிறாங்க, வேறு எதுவுமே சொல்லலை. வேறு இல்லை, வெளியே இப்போ கரண்ட் சினாரியோ எப்படியோ அது படத்தில் இருக்கிறாங்க, ஏன்னா ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு, தவிர வேறு எதுவுமே இல்லை. கரண்ட் சினாரியோ அது.